श्रीशैलेशदयापात्रं दिभक्त्यादिगुणार्णवं यतीन्द्रप्रणवं वन्दे रम्यजामातरं मुनिं लक्ष्मीनाथसमारम्भां नादयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे குருபரம்பராம். திருவாய்மொழியின் இரண்டாவது தனியன். நாதமுனிகள் திருக்குமாரர் ஈஸ்வரமுனிகள் அருளிச் செய்தது. திருவழுதி நாடென்றும் தென்குருகூர் என்றும் மறுவினைய வன்பொருள் நல்லென்றும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. நம்மாழ்வார் திருவடி சம்பந்தப்பட்ட எதுவும் பிடித்துள்ளது. ஊர், நாடு, தாமிரபரணி என ஆழ்வாரின் திருவடி சம்பந்தப்பட்ட ஊர், நாடு, வன்பொருள் நல் ஆற்றோடும் சேர்த்து பிரசன்னமான மனசே எப்பொழுதும் மனனம் பண்ணு அப்படிங்கிறாரு. நம்மாழ்வாரின் திருவடிகளையே நாம் கோவிலில் சடாரியாக நம்ம சேவிக்கிறோம். தலையில் சடாரி வைக்கிறாங்க இல்லையா, அது நம்மாழ்வாருடைய திருவடிதான். வேதத்தை அந்தாதியில் எளிமைப்படுத்தி கொடுத்த திருவடியை எப்பொழுதும் நெஞ்சே சிந்தி அப்படிங்கிறாரு. எத்தோட திருவழுதி நாட்டோடே தென் குருகூரோடே தாமிரபரணி ஆற்றோடே சேர்த்து நெஞ்சே சிந்திப்பாய். நம்மாழ்வாரின் 7 தலைமுறைகளாக எல்லாருமே 7 தலைமுறையினரும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள். துளசியும் வகுலமலரின் மனமும் வீசும் தாமிரபரணி நாடு, ஊர், ஆற்றையும் திருவடியையும் அனுசந்திப்பாய் நெஞ்சே. வேறு எதையும் நினைக்க வேண்டாம் நெஞ்சே அப்படின்னு அருளினார். மூன்றாவது தனியன் சொட்டை நம்பிகள் அருளிச் செய்தது. மனத்தாலும் வாயாலும் வன்குருகூர் வேணும் இனத்தாரையல்லா திரைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடையவற்று. மனத்தாலும் வாயாலும் எந்தை சடகோபன் பாதங்களை பற்றுகிறேன். நம்மாழ்வாரின் திருவடிகளே சொத்து, தனம். பிற தனத்துக்கு அவசியமில்லை. மனம், வாக்கு, மெய்யாகிய திருக்குருகூரையும் ஆழ்வாரையுமே இறைஞ்சும் கூட்டத்தை தவிர வேறு கூட்டத்தோடு சேரமாட்டேன். அவர் திருவடிகளே பற்று. அவரின் திருவடிகளே உபாயம், உபேயம். ஞானத்துக்கு விஷயம் என்றால் திருக்குருகூர் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், பாடி ஆடி மகிழுங்கள். திருக்குருகூர் இனத்தாரை பஜிப்பேன், மற்றாரை பஜிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஆழ்வார் என்று பார்ப்பரே தவிர மற்ற எதையும் திருக்குருகூர் கூட்டத்தார் பார்க்க மாட்டார்கள். தனத்தாலும் ஏதும் குறைவிலன். அல்பமான அஸ்திரமான தனமில்லை. ஆழ்வாரின் திருவடியே தனம். மாதா பிதாவான நம்மாழ்வாரின் பாதங்களை பற்று என்று அருளினார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜெய திருவடிகளே சரணம்.